This could be us. So back to what I was saying. Could be us. ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஜேகே தமிழ். ஸோ இன்றைக்கி நம்மளோட ப்ரோக்ராம் என்னென்னா, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஆவின் வந்திருக்குங்க. ஸோ காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கோழி எடுக்க போகலாம் அப்படின்ட்டு இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒட்டப்பட்டி பக்கம் தாங்க இருக்கோம், தர்மபுரியில். ஸோ எங்கே போகிறோன்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லமல்லி போடுங்க. அப்போ தான் நல்லது. ஃபஸ்ட்டு நல்லமல்லி போடுங்க, அங்கே ஒரு சேவல் இருக்குது. ஸோ அதை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ வந்து காஃபி குடிச்சிட்ருக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ ஃபார்மில் விசிட் பண்ணியிருக்கு போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் போய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆவினில் காஃபி சூப்பராக இருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி ஆவினில் நீங்கள் காஃபி குடிச்சிருந்தா எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது பண்ணி க்ளீன் பண்ணதுக்கு கோழி பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணே இருந்தேன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் வாரி கொட்டிட்டு தண்ணி விட்டான். ஃபுல்லாக தண்ணி விட மேலே அப்படியே பேன் ஏறுது, கோழி பேன். என்னன்னு பார்த்தா எவ்வளோ பெருசாகுது, எவ்வளோ பெருசாகுது. எப்பவுமே நார்மலாக சின்னதாக கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு தானே இருக்கும் பேனு. என்ன பேனு? கருப்பு பேனு. அந்த கருப்பு பேனு இப்போ அப்டேட் ஆயிடுச்சு. எப்படின்னு வச்சுக்கா, அந்த சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் ஆயிடுச்சு. 8 கால் கிட்ட இருக்கு. எண்ணி பார்த்துட்டேன். 8 கால் எண்ணி பார்த்தியா? பேன் மாதிரி இருக்குது, கடிக்குது பாரு. இப்போ கூட கடிக்குது. பேன் அப்டேட் ஆன முதலாளியே தான். ஆமாம், அப்படின்னு சொன்ன முதலாளியே தான் இருக்கும். 23 வெர்ஷன் அப்படின்னா எப்பயுமே கோழி பண்ணியை வந்து ஒரு மூணு நாளுக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடணும். 3 நாளுக்கு ஒரு டைம். அதாவது அந்த கோழி கட்டின இடத்த மட்டும் டெய்லி க்ளீன் பண்ணணும். மற்றபடிக்கு மற்ற இடத்தையெல்லாம் வந்து ஒரு 3 நாளுக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணாதான் அந்த பேன் வந்து உள்ளாது. அந்த பேன் மட்டும் உழுந்துச்சுன்னு வச்சுக்கா, எப்போ கோழி வளர்த்தாலையும் அது ஃபுல்லாக, அதாவது தின்ற சாப்பாட்டில் வந்து பாதி அந்த பேனை தின்னுடும். ஆமாம், கோழியிலேருந்து உறிஞ்சிடும் அந்த கருத்தை சுற்றி. அந்த கருப்பு அது என்ன மருந்து விட்டாலையும் போகிறதில்ல. ஃபுல்லாக மருந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டே இருந்தால் தான் போகும். முந்தா நாள் நைட்டு ஜிக்க இங்கே தான் தருமபுரியில் தான் இருந்தேன். மேலே சேவலை விட்டு லாக் பண்ணிட்டேன் வீட்டில், மேல் ரூமில் மெத்தைக்கு மேலே. உள்ளெல்லாம் மேலே நாய் போயிட்டு உள்ளே தூண்டு படுத்துக்குது. என்ன பண்ணியிருந்தேன், நான் உள்ளே கட்டிட்டு நாய் உள்ளே தூண்டு எதனா கடிச்சு வச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், லாக் பண்ணிட்டேன். கதவு லாக் பண்ணிட்டேன். வீட்டில் ஒரு கீ வந்து கொடுத்துட்டு எங்கிட்ட ஒரு கீ வச்சுக்குவேன். கடைசியில் பார்த்தா ஓப்பனே ஆகலன்னு சொல்லிட்டு போட்டு நெரிச்சு வச்சுட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் எந்த சாவியை போட்டாலையும் ஓப்பனே ஆகலை. நைட்டு 11 மணிக்கு இங்கேருந்து ஓப்பனே ஆகலன்னு சொல்லிட்டு இங்கே தருமபுரிலேருந்து வீட்டுக்கு போயிட்டேன். நைட்டு 11 மனசு கேட்கல. போயிட்டு நானும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நெளிச்சு வச்சுட்டுக்கிறேன். டோரவே இல்லை. கடுப்பாகி கிடப்பாரி போட்டு நம்பி உடச்சிட்டேன். டோரவே உடச்சிட்டேன். ஏதோ டோர்னா இப்போ அதிகபட்சம் ஒரு 1000 ரூபா செலவு வைக்கும் அந்த கீ. இல்லைன்னா டோரவே மாற்றினா ஒரு 5000 ரூபா செலவு வைக்கும். உள்ளாக்கிற பொருள் 1 லட்சம். நான் டோரை உடச்சிட்டேன். மாற்றின லாக மட்டும் மாற்றின உடச்சிட்டு சேவலை கண்ணில் பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிர் வந்துச்சு. கோழி மேலே அவ்வளோ பைத்தியமாகிறேன். என் தம்பி என்னன்றான், 10 மணிக்கு 10:30க்கெல்லாம் டோர் ஓப்பன் ஆக முடியல அப்படின்ட்டு சொல்லிட்டான். உள்ள கருத்து எப்படின்னா நல்லா இருக்குமா இல்லை எதனா கை கால் எது மாட்டினு எதனா விழுந்துச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறேன். நான் அந்த பக்கம் ஜன்னல் வழியாக அப்படி போயிட்டு சுற்றி மேலே தொங்கின்னு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அங்கே அது மேலே 2 அடுக்கு மேல் ரூமில் தானே ஸ்லாப் மாதிரி அது மாதிரி தொங்கி பார்த்தேன்.
மறந்து பையன். ஆமாம், அதுக்கு மேலே அறிவிச்சிங்க இருக்கேன். ஏன்னா 11 மணிக்கு இங்கே பையன்களை பற்றியா வேறு சுற்றிட்டு மேலேக்கோ சுற்றிட்டு. அதாவது கோழி வந்து அதாவது ரேட்டுன்றது 2வது தான். அதாவது ரேட்டு இவ்வளோ ரேட்டு அவ்வளோ ரேட்டு போயிடும் நஷ்டம் ஆயிரும் அப்படின்றது 2வது. அதுக்கு முன்னாடி வந்து கோழி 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 தான். ஆமாம், ரேட்டுக்கு முன்னாடி அதே ஒரு பைத்தியம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. சார் என்ன பண்ணிருக்கீங்க? அதெல்லாம் போனீங்களே சார், அப்படி என்ன படிச்சிருக்கீங்க? நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கிறேன். பிஎஸ்சி நர்சிங். பிஎஸ்சி நர்சிங். பிஎஸ்சி நர்சிங். நர்சிங் இல்லை, நர்சிங் முடிச்சுட்டு பழி. ஆமாம், பழி பழி பழி. அப்புறமா இப்போ நம்ம வந்து காஃபி குடிச்சிட்டு ஸோ இப்போ கிளம்பிட்டுங்க. ஸோ இப்போ நம்ம நல்லம்பள்ளி தாங்க ஃபஸ்ட்டு போக போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து அங்கே இதுக்கு முன்னாடி நம்ம அந்த சேவலை வந்து பார்த்துருந்தேங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. அப்போ சேல் இல்லைன்னு சொன்னாங்க, இப்போ சேல் சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், நம்ம யூபிங்க இன்றைக்கி நம்ம யூபியில் தாங்க போக போகிறோம். ஸோ நம்ம அங்கிள்ஜி வந்து வீட்டில் இருந்தாருங்க. ஸோ இப்போ தான் வந்தார். ஸோ நானும் வீட்டிலேருந்து இப்போ தான் வந்தோம். ஸோ கிளம்ப போகிறேங்க. சேஞ்ச் இல்லைன்னுட்டு ரியர் ஹெல்மெட் டேப். ஆமாம் பாருங்கள், ரைட் போகும்போது ஸோ எங்கேயாச்சும் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹெல்மெட் போட்டுக்கோங்க, அப்போ சேஃபாக இருக்கும். இப்போ நம்ம கிளம்பலாங்க. ஹலோ கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லமலையிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்லேருந்து உள்ளே இருக்குங்க. ஸோ தெரிஞ்சவங்களோட ஃபார்முங்க. இது வந்து புதுசாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 இயராக இருக்கும், எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 இயராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து சூப்பராக இருக்குங்க அந்த இடம். உள்ளே வந்து ஃபுல்லாமே செடி வந்து வச்சுருப்பாங்க, பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ உள்ளே போயிட்டு எப்படி எல்லாமே வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாங்க ஃபுல்லாக டீட்டெயிலாக. ஸோ இங்கே வந்து கிளிமுக்கு தாங்க வச்சுருக்காங்க. இந்த ஆடு பாருங்கள், சூப்பராக இருக்குது குட்டி. அதாவது நம்ம வந்து பார்க்க வந்த இடம் இங்கே இல்லைங்க, இதுக்கு முன்னாடி ஒரு சேவலை வந்து பார்த்துட்டு வந்துட்டுங்க. ஸோ அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஸோ இப்போ நம்ம வந்து இன்னொருத்தோட ஃபார்முக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ ஆக்சுவலாக வந்து உள்ளே வந்தாச்சுங்க நம்ம. ஸோ உள்ளே வந்தோடனே வந்து ஒரு முயல் இருக்குங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அந்த முயலை வந்து பார்த்துடலாங்க. நமக்கு முயல்னாலே கொஞ்சம் வந்து பார்த்தோன்னே ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஐ லைக் இட். முயல் நல்லாயிருக்குங்க. நான் முயல் வளர்க்குறதுக்கு நான் வச்சுருந்தேங்க. முயல் வந்து வீட்டில் நான் வச்சுருந்தேன், சூப்பராக இருக்கும். சுற்றி கொஞ்சிட்டே இருப்பேன் நான். இல்லைன்னா முயல் வளர்க்கலாம் தாங்க, சார் நான் வளர்க்க முடியலை. ஸோ பாருங்கள், இதில் வந்து குட்டி இருக்குங்க, குட்டி முயல் இருக்குது. சும்மா வந்து ஆசைக்காக வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாங்க ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த குட்டி பையன் இதை பண்ணிகிட்ருக்கானே. குட்டி பையா என்னது இது? என்னது டைம் என்ன? இது ஃபேனு. இப்போ வாட்சின்னு தானே சொன்னேன், வாட்சின்னு தானே சொன்னேன். போய் சொல்கிறியா? போய் சொல்கிறியா? என்னை ஏமாத்துறியா வாட்சின்னு சொல்லி? அப்புறம் என்ன இது? என்னது இது? என்னது இது? இது என்ன நீ கட்டியிருக்கிறது? என்னது? அதான் இது தில்குது வாட்ச். வாட்சி. டைம் என்ன? டைம் ஃபேனு. வாட்சின்ற ஃபேனுன்ற எதனா ஒன்றா சொல்லு. ஆஃப் ஆயிடுச்சா? ஆஃப் ஆயிடுச்சா? அது என்ன சொல்லு. சரி கரெக்டாக ஒன்று வாட்சா அப்படி இல்லைன்னா ஃபேனா? ஃபேன். ஃபேன். நல்ல குவாலிட்டியாக இருந்தால் கலரில் இருந்தால் ரேட்டு வந்து நல்ல ரேட்டு ஓடுது. கலர் கம்மியாக இருந்தாவே ஓடுறதில்ல. ஒரே ஒரு வளர்ப்பாளர் இவங்க அந்த போட்டு நல்லபடி இருந்தவங்க எல்லாம் காலியை விட்டாங்க. ஆனால் யாரையும் வளர்க்குறதே இல்லை. சைடு வந்தால் 4-5 எடுத்துன்னு போவோம். அப்போல்லாம் எல்லாமே விட்டாங்க.
அதோடைய மகன். இதோட பொண்ணு இது. அந்த பூதியோட அம்மா இது உள்ள இருக்குது. ஒரே கொஞ்சம் பொறிச்சிருக்கு. எத்தனை முட்டை வச்சிங்க? 15 முன்னே தான் பொறிச்சிருக்கீங்களா? கோழி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு முட்டை வைக்க முன்னாடி. நிறைய ஆன்டிபயோட்டிக் கொடுத்தது சைடு எஃபெக்ட். இதுக்கு சேவல் வீட்டில் இருக்குது. வீட்டில் இருக்குங்களா? இதில் ஒன்று இருக்கு. எல்லாத்துக்கும் பாட்டி மூத்தவர். இவர் தான் மூத்தவருங்களா? பார்த்தா அப்படி தெரியலையே. வயசு எவ்வளோ ஆகும்? இளம் கோழி மாதிரி தான் இருக்குன்னா ஒரு 2 பேட்ச் அந்த மாதிரி தான் இருக்குது. 3.5 வயசு ஆகுது. இதுக்கா? எத்தனை முட்டை வச்சுருக்கீங்க இதில்? அதுக்கு ஒரு 13 இருக்கும். 3.5 வயசு இருக்குது. பையன் வந்து இன்னொரு 6 மாதம் ஆகுங்களா இதுக்கு? இதுக்கு 7 மாதம் ஆகுது. 7 மாதங்களா? இது இங்கே ஆனதுங்களா குஞ்சு? தெரிச்சு ஓடுது அது. ஃபார்ம் நல்லா வச்சுருக்கீங்க. சூப்பராக இது நல்லா கூலிங்காக. இதுக்கோசரமே ரெடி பண்ணது ஃபார்ம். இது இப்போ ரெடி பண்ணி எத்தனை வருஷம் ஆகுதுங்க? 2 வருஷம் ஆகும். 2 வருஷம் ஆகுது. 2 வருஷமாக தான் கோழி வச்சுருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி தான் வச்சுருக்கீங்களா? நான் இது ஒரு 6 வருஷமாக வச்சுருக்கிறேன். இப்போ ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சது இப்போ 2 வருஷமாக. இப்போ 2 வருஷமாக ப்ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ப்ரீடிங்லாம் எப்படி இருக்குதுங்க இப்போ? இது என்ன செடி? கரும்பு போட்டுங்க. வா, இதை ஏன் வெட்டிட்டீங்க? என்ன பூச்சி வச்சிருந்துச்சா? இவ்வளோ வெயிட் இருந்துச்சு, அப்படியே செத்துனே வந்துருச்சு. வரவும் கட் பண்ணி விட்டேன். ஸோ கட் பண்ணிட்டு கொஞ்சம் படர்ந்து வரும் அந்த மாதிரி திரும்பி போட்டிங்களா? ஓகே ஓகே, சூப்பராக. இது இந்த மரம்லாம் பெருசாக இந்த இடத்துல எங்கே? சின்னதாக ஒரு அடியில் வாங்கினது இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான இங்கேயும் நிறைய வச்சிட்டிங்களே. ஆனால் எல்லாம் கரெக்டாக வேக்சின் போட்டுருக்காங்க. ஈரோட்லேருந்து வர வச்சுருக்காங்க.